இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சந்தை. வீக்லி வெனஸ்டே வந்து இந்த மாதிரி சந்தை போடுவாங்க. எல்லா விதமான காய்கறிகளும் வச்சுருப்பாங்க. அது போக மளிகை ஜாமான் குட்டி குட்டி பாக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸ்நாக்ஸ்லாம் கூட வச்சுருப்பாங்க. நம்ம மோஸ்ட்லி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் நம்ம போய் காய்கறி வாங்குவோம். அப்படியும் இல்லைனா வீட்டில் இருந்த மாதிரியே அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி ரோட்டில் இருக்கிறவங்க கிட்ட வாங்கினீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு செய்கிற ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களாம் நம்மளை நம்பி தான் இந்த மாதிரி சந்தை போட்டிருக்கிறாங்க. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் இவங்கள்ட்ட வாங்கினோம்னா அதில் கிடைக்கிற காசை வச்சு தான் அவங்க குடும்பத்தையே ரன் பண்ணுறாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப் இவங்களுக்கு நம்ம செய்யலாம். இவங்கக்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். என்ன கொஞ்சம் ரோட்டில் வச்சுருக்கனால கொஞ்சம் மண்ணெல்லாம் பட்டிருக்கும். நீங்கள் அதை வீட்டில் வாங்கிட்டு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணி அதை ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. என்னடா ரோட்டு கடையில் போய் வாங்க சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒரு பெரிய பேக்ரவுண்டே இருக்கும், பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கும். பட் இவங்களுக்கு எந்த வித சப்போர்ட்டுமே கிடையாது. அவங்க நம்மளை நம்பி தான் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு அது வேஸ்ட்டாக தான் போகும். அப்படியே கொண்டு போய் குப்பையில் தான் கொட்டுவாங்க. ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை, நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு போகிறது எல்லாமே நமக்கு விற்றுரும், இந்த காசு எடுத்துகிட்டு வந்து நாளைக்கு நம்ம நல்லா சமைச்சு சாப்பிடலாம், நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த சின்ன நம்பிக்கையை நம்ம கெடுத்துட வேணாமே. பச்சை மிளகா எடுத்துக்கலாம். அந்த பெரிய பச்சை மிளகா எடுத்துக்கலாம். அது எங்கேயாவது பார்த்தீங்களா? கோவக்காய் எடு. ரெண்டு சேர்ந்து குனிஞ்சு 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 அங்கேயே எடுத்து வச்சு கத்திரிக்காய். ஒரு பாப்பா அக்கா கூட இப்படி திருப்பி திருப்பி. குழந்தைங்க மத்தாப்பு வைக்கும் போது காலில் ஸ்லிப்பர் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு பனியன் ஒரு ட்ரௌசர் மட்டும் போட்டு விடுங்க. ரொம்ப புசு புசுன்னு ட்ரெஸ் எல்லாம் போட வேண்டாம். அதே போல் பக்கத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. மத்தாப்பு கொளுத்திட்டு மத்தாப்பு முடிஞ்ச உடனே இந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியில் போடணும்னு சொல்லி கொடுத்துருங்க. ஏன்னா கீழே போட்டுட்டாங்கன்னா தெரியாமல் ஸ்லிப்பர் போடலாம் அப்படின்னா தெரியாமல் மிதிச்சிட்டாங்கன்னா காலில் வந்து புண்ணாயிடும். அதனால் மத்தாப்பு முடிஞ்ச உடனே பக்கெட்டில் போடணும்னு சொல்லி கொடுத்துருங்க. சரி பரவாயில்ல. பக்கெட்டில் போடு, பக்கெட்டில் போடுறா. குட் குட். பக்கெட்டில் போடுங்க. அப்படிதான். ரெண்டு கையில் வச்சிருக்கியா? எடுத்துக்கோங்க. இது முடிஞ்சோடனே அப்படியே கொடுக்குற மாதிரி. ஏண்டா கண்ணு மூடிக்க. பாப்பா அங்கே முடிஞ்சிருச்சு பாரு. இங்கே பார்த்தியா? அப்படியா?